ஹலோ வீவர்ஸ், வெல்கம் டு AAVA Lifestyle Anushya's குக்கிங் சேனல். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஹெல்த்தியாக ஹாப்பியாக இருங்க. இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி டிராகன் சிக்கன். இப்போ இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்ன, இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த டிராகன் சிக்கன் செய்கிறதுக்காக நான் 500 கிராம் சிக்கன் எடுத்திருக்கேன். போன்லெஸ் சிக்கன் தான் எடுத்திருக்கேன். அதை ஒரு விரல் அளவு நீளத்துக்கு ஸ்ட்ரிப் மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை ஒரு மேரினேஷன் பண்ணிக்கலாம். அதுக்காக 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன், 1/2 டீஸ்பூன் கார்லிக் பவுடர் சேர்த்துக்கிறேன், 2 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிறேன், 2 டீஸ்பூன் மைதா சேர்த்துக்கிறேன், 1 டீஸ்பூன் பிளாக் பெப்பர் பவுடர், 1 டீஸ்பூன் சோயா சாஸ், ஒரு எக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சிக்கனோட எல்லா பாகத்துலேயும் படுற மாதிரி நல்லா அதை பிசைஞ்சு ஒரு 10 நிமிஷம் நாம் அதை ஊற விட்டுடலாம். இப்போ இந்த சிக்கன் நல்லா மேரினேஷன் ஆயிடுச்சு. இப்போ நாம் அதை ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுக்காக ஒரு கேஸ்ட் அயர்ன் கடாய் வச்சுருக்கேன். அதில் ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நார்மல் சன்ஃப்ளவர் ஆயில் தான் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடானதும் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்த சிக்கனில் 1/2 அமௌண்ட் ஆஃப் சிக்கனை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். அது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வரது வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். சிக்கனை போட்ட உடனே நாம் அதை கிளறக்கூடாது. ஒரு 5 மினிட்ஸ் விட்டுட்டு தான் நாம் அதை மாற்றி விடணும். ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நாம் அதை குக் பண்ணணும். அப்போ தான் சிக்கன் நமக்கு வெளியே கோல்டன் ப்ரௌன் ஆனாலும் உள்ள சிக்கனும் நல்லா குக் ஆகிருக்கும். இதே மாதிரியே 2 பேட்சஸாக போட்டு நான் அதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி கலரில் வரணும், கரெக்டாக கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். இப்போ ரெண்டாவது நம்ம போட்ட சிக்கனும் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. அதையும் எடுத்துடலாம். இப்போ இந்த டிராகன் சிக்கன் பண்ணுறதுக்கு நெக்ஸ்ட் என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் தேவைங்கிறத நான் சொல்கிறேன். கேப்சிகம் 3 கலர் கேப்சிகம் எடுத்திருக்கேன். ரெட் கலர், எல்லோ கலர், க்ரீன் கலர். அதையும் அந்த சிக்கன் மாதிரியே ஒரு விரல் அளவுக்கு ஸ்ட்ரிப்ஸ் மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். கார்லிக் 5 பல் எடுத்து அதை நல்லா ஃபைன் சாப் பண்ணி வச்சுருக்கேன். சோயா சாஸ் 2 டீஸ்பூன், சில்லி சாஸ் 2 டீஸ்பூன், டொமேட்டோ சாஸ் 2 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் 1 ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நாம் சிக்கனும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம். இப்போ டிராகன் சிக்கன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக ஒரு கேஸ்ட் அயர்ன் ஸ்கில்லட் வச்சுருக்கேன். அது சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் நாம் சாப் பண்ணி வச்சுருந்த கார்லிக் சேர்த்துக்கிறேன். கார்லிக் நல்லா ஃப்ரை ஆனதும் கேஷ்யூ நட் சேர்த்துக்கிறேன். ஒரு 10 கேஷ்யூ நட்டை கட் பண்ணி நான் சேர்த்துருக்கேன். கேஷ்யூ நட்டும் ஓரளவு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நாம் கட் பண்ணி வச்சுருந்த அந்த ஆனியன் சேர்த்துக்கலாம். ஆனியனும் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ 3 காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுக்கலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த காஞ்ச மிளகாக்கு பதிலாக சில்லி ஃப்ளேக்ஸ் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நாம் கட் பண்ணி வச்சுருந்த அந்த ட்ரை கலர் கேப்சிகம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா சாட்டே பண்ணிக்கலாம். இந்த டைமில் நாம் எடுத்து வச்சுருந்த சாஸஸ்லாம் சேர்த்துடலாம். சோயா சாஸ் சேர்த்துக்கிறேன், ரெட் சில்லி சாஸ், டொமேட்டோ சாஸ் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். $1 டீஸ்பூன் சுகர் சேர்த்துக்கிறேன்.
உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். உப்பு கவனமாக சேர்த்துக்கங்க, ஏன்னா சாஸ்ல எல்லாம் கொஞ்சம் உப்பு இருக்கும், அதனால உப்பு மட்டும் பார்த்து கவனமாக சேர்த்துக்கணும். இப்போ 2 டேபிள் ஸ்பூன் அளவு தண்ணி நாம் அந்த சாஸஸ் எடுத்த அந்த பவுல்லையே கலந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த தண்ணி ஏன் சேர்க்குறோன்னா அந்த சாஸ் வந்து அந்த எல்லா வெஜிடபிள்லையும் ஈவனாக கோட்டாகி வரதுக்காக நாம் சேர்க்குறோம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த டைமில் நாம் ஃப்ரை பண்ணி வச்சுருந்த சிக்கனை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அந்த சிக்கன் மேலே அந்த சாஸஸ்லாம் நல்லா கோட்டாகி வரணும். அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஃப்ளேம் வந்து மீடியம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். சிக்கன் ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிறதுனால ரொம்ப நேரம் நாம் இதை டாஸ் பண்ணணும்னு இல்லை. ஒரு 5 to 10 மினிட்ஸ் அதை வந்து நம்ம சாட்டே பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்மளோட டிராகன் சிக்கன் ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் அந்த சிக்கன் மேலே ஒரு கிளேசியாக ஒரு கோட்டிங் இருக்குது, அதுதான் அதோட டெக்ஸ்சர். இப்போ நாம் ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு டிராகன் சிக்கனை எடுத்துடலாம். ஃபைனலாக அது மேலே கொஞ்சமாக ஸ்ப்ரிங் ஆனியன் கார்னிஷ் பண்ணியிருக்கேன். பாருங்கள், நம்மளோட எம்மி டிராகன் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கே எவ்வளோ கலர்ஃபுல்லாக எம்மியாக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி இதோட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நீங்கள் இதை ஸ்டார்டராக கூட சாப்பிட்லாம், அல்லது நான் லாஸ்ட்டாக உங்களுக்கு ஷேர் பண்ண வீடியோ இருக்குது, பர்ன் கார்லிக் ஃப்ரைட் ரைஸ், அதுக்கு சைடிஷாக கூட நீங்கள் இது சேர்த்து சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லாமல் புலாவ், சப்பாத்தி அது கூடயும் சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் இதை உங்களுக்கு சர்வ் பண்ணி காமிக்கிறேன். எப்போவும் சிக்கன் ஒரே மாதிரி கிரேவி ஃப்ரை பண்ணுறதுக்கு பதிலாக டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். ஆக்சுவலி இது ஒரு சைனீஸ் ரெசிபி, ஆனால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஹோட்டல்ஸ்லாம் நார்மலாக இது மெயின் ரெசிபியாக இருக்கும் டிராகன் சிக்கன். ஸ்டார்டர்ஸ்க்கு பொதுவாக இதுதான் எல்லோரும் ஆர்டர் பண்ணுவாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அது மேலே ஃபைனலாக ஒயிட் சீசேம் போட்டு நான் உங்களுக்கு கார்னிஷ் பண்ணுறேன். ஏன்னா இது ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் இருக்கணுங்கிறதுக்காக நான் இது பண்ணுறேன். இது அவசியம் இல்லை, உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் இதை பண்ணிக்கலாம். அதாவது வெள்ளை எள்ளு போட்டு கார்னிஷ் பண்ணியிருக்கேன். இது சாப்பிடும்போது அதோட இடையில அந்த ஆனியன், கேஷ்யூ நட்ஸ், அந்த கேப்சிகம் எல்லாம் சாப்பிடும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் இதை ட்ரை பண்ணுங்கள். இது அப்படியே ஹோட்டலில் நீங்கள் சாப்பிடும்போது என்ன டேஸ்ட் வருமோ அதே டேஸ்ட் பக்காவாக வரும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ரெகுலராக என்னோடய சேனலை வாட்ச் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இதே மாதிரியே இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்டே இருப்பேன். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் ஆல்ரெடி நிறையா சிக்கன் ரெசிபிஸ் போட்டிருக்கேன், அதோட லிங்கெல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் அதையும் செக் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் ரெசிபியோட உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.